Hi friends, welcome to Kutti Welding Works. இன்றைக்கி நம்மளோட ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜீட்டோ இருக்குது. ஸோ ஜீட்டோட பார்த்தீங்கன்னா கம்பெனி பாடி தான் எல்லாமே. ஸோ அப்படியே அட்டாச்டே இருக்குது. ஸோ இந்த நம்ம கம்பெனி மாதிரியை கட் பண்ணி எடுத்துகிட்டு நமக்கு இன்ச்சஸ் வச்சு நம்ம கழட்டி மாட்டுற மாதிரி செட் பண்ண போகிறோம். அதாவது லோடு எதுவும் ஏற்றினாலும் 3 சைடு டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் சைடு பேக்கில் மட்டும்தான் டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 சைடு ஃபுல்லும் அட்டாச்மெண்ட்லேயே இருக்கும். ஸோ அந்த அட்டாச்மெண்ட்டு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸோ நம்ம வண்டியோட வெயிட்டும் கம்மி பண்ணுற மாதிரி ஒரு 2 அடி ஹைட்டுக்கு நம்ம ஃபுல் பாடி அடிக்க போகிறோம். ஸோ அது பார்த்திங்கன்னா நம்ம கழட்டி மாட்டுறது, அதாவது மீன்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணி விட்டால் கீழே வந்து இந்த டிராக்டர் செட்டிங்கில் தான் அடிக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கட்டிங் ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. டோட்டலாக கட்டிங் ஒர்க்கெலாம் டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் வெல்டிங்கெலாம் போயிருக்கு. ஸோ கொஞ்சம் கிரைண்ட் பண்ண வரைக்கும் அந்த மாதிரி எல்லாமே பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி கட் பண்ணி இருந்ததை கட் பண்ணி எடுத்ததுனால அங்கங்கே கொஞ்சம் ஹோல்சேலாக இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக கிரைண்டிங் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஆங்கிலர் பார்த்திங்கன்னா 1/4 ஆங்கிலர் தான் யூஸ் பண்ண போகிறோம். 1 இன்ச்சுக்கு 1/4 ஆங்கிலர் தான் யூஸ் பண்ணி ஃப்ரேம் அடிக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நமக்கு அதில் உட் இருந்துச்சு. ஸோ அந்த தேவையான நீட்டத்துக்கு 2 அடி ஹைட்டுக்கு உட் இருந்துச்சு. நம்ம ஆங்கிலரில் 2 அடி ஃப்ரேம் அடிச்சுட்டு அது பட்டை வச்சு பட்டையில் ஹோல்ஸ் அடித்து நெட்டு போல்ட்டு போட்டு செட் பண்ணி அதே மாதிரி வண்டியில் பாடியை அடிக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரேம் ஒர்க்கு டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 2 அடி ஹைட்டுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 அடி நீட்டத்துக்கு நம்ம ஆங்கிலர் செட் பண்ணி பட்டெல்லாம் ஹோல்ஸ் அடித்து நெட்டு போல்ட் போட்டு செட் பண்ணிட்டோம். ஸோ இதை நம்ம அப்படியே வண்டியில் ஏற்றி வச்சு இன்ச்சஸ் வச்சு செட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற இன்ச்சஸ் பார்த்திங்கன்னா லோவர் இன்ச்சஸ் தான் யூஸ் பண்ணுறோம். 4 இன்ச்சஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இப்போ இந்த வண்டி என்ன ப்ரொஃபஸில் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா விறகு அடிக்கிற வண்டியாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது முடிஞ்சு நமக்கு மணல் எதுவும் ஏற்றுற மாதிரி அந்த மாதிரி இல்லை ஜல்லி அந்த மாதிரி ஏற்றுறதானாலும் நம்ம வண்டிக்கு பாடியில் வெயிட்டும் கம்மியாக இருக்கும். ஸோ நமக்கு ஈஸியாக நம்ம 2 சைடு 3 சைடு டோரை கழட்டி விட்டு சீக்கிரமாகவும் நம்ம மணலெலாம் இறக்கி டைமும் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இல்லைனா ஒரே சைடில் தான் இறக்கிட்டுருக்கோம். ஸோ அந்த செட்டிங்கில் தான் இது அடிச்சிருக்கோம். டோட்டலாக ஒரு புட்டி ஒர்க் பார்த்து பெயிண்ட் அடிச்சிட்டா வண்டி பக்கா நீட் ஆகிடும். ஸோ இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் போட்டுருக்கோம். ஸோ நமக்கு இப்போ ரீசனாக கொஞ்சம் ஒர்க் பிஸினால வீடியோ எடிட்டிங் டைம் கிடைக்கல. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக வீடியோ போடுறோம். ஸோ நம்ம ஒர்க் எப்படி இருக்குது மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.